ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிலாஸ் கிச்சன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சுருக்கேன்னா, 2 முட்டையில் பெப்பர், உப்பு அண்ட் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, 2 துண்டை முட்டையில் போட்டு டிப் பண்ணிவிட்டு, பிரெட் போட்டு புரட்டி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்கேன். அவ்வளோதான், இன்னையோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. டொமேட்டோ சாஸ் அண்ட் மைனீஸ் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குடிக்க சுட சுட காஃபி. இந்த டிஷ்ஷை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டெய்லியோட லஞ்ச் மெனு அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மெனு பார்க்கணுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.